XUV 500க்கு இன்ஜின் டீகார்பனைசேஷன் நம்மளோட சர்வீஸ் சென்டரில் பண்ணியிருந்தோம். இன்ஜினில் கார்பன் ஃபார்ம் ஆகிறதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்குது. அதில் மேஜர் ரீசன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லோவர் ஆக்டேன் ஃபியூல் யூஸ் பண்ணுறதுனாலையும் வெஹிக்கிளில் லோவர் ஆர்பிஎம் ட்ரைவ் பண்ண நேரம் உங்களுக்கு கார்பன் ரொம்ப அதிகமாக ஃபார்மேஷன் ஆகும். ஸோ இதனால என்ன ஆகும்னா, உங்கள் வெஹிக்கிளோடைய பிக்கப், பெர்ஃபார்மன்ஸ், மைலேஜ் எல்லாத்துலேயுமே ட்ராப் இருக்கும். டீசல் வேரியன்ட் வெஹிக்கில் பிளாக் ஸ்மோக் ப்ராப்ளமும் இருக்கும். இன்ஜினில் இருக்கக்கூடிய கார்பனை இன்ஜினை டிஸ்மேண்டில் பண்ணாமலே ரிமூவ் பண்ணக்கூடிய ப்ராசஸோட பேர் தான் ஹைட்ராக்சி இன்ஜின் டீகார்பனைசேஷன். இந்த மெத்தட் ஆஃப் ப்ராசஸில் மிஷின்லேருந்து வரக்கூடிய ஹைட்ரஜனை நம்ம வெஹிக்கிளோட ஏர் இன்டேக் ஹோஸ்ட்டில் கனெக்ட் பண்ணிட்டு வெஹிக்கிளை ரன் பண்ணும்போது இன்ஜினில் இருக்கக்கூடிய கார்பன் இதை ரிமூவ் பண்ணிடும். இதனால் உங்கள் வெஹிக்கில் பெர்ஃபார்மன்ஸ், பிக்கப், மைலேஜ் எல்லாமே திரும்ப கெயின் ஆகும். டீசல் வேரியன்ட் வெஹிக்கில் பிளாக் ஸ்மோக் ப்ராப்ளம் ரெடியூஸ் ஆகும். வெஹிக்கில் இருக்கக்கூடிய பொல்யூஷன் லெவல் நம்ம ரெடியூஸ் பண்ணுறதுனால குளோபல் வார்மிங் நம்மளால் ப்ரிவென்ட் பண்ண முடியும். சென்னை அண்ட் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்டில் எங்களுடைய சர்வீஸ் அவைலபிள். உங்களுக்கு இங்கே சர்வீஸ் தேவைச்சுன்னா எங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.